இந்த டியூக் 200 BS6க்கு பார்த்தீங்கன்னா நம்ம டிஸ்பிளே பிளாக் கலரில் ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த டியூக் கஸ்டமர் நம்ம கிட்ட சொன்னது என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ரோ எனக்கு ஒரு சின்ன ஆக்சிடென்ட்ல மீட்டர் டோட்டலாகவே உடஞ்சிருச்சு ப்ரோ. நான் இங்கே லோக்கல் நிறைய இடத்துல கேட்டு பார்த்துட்டேன் ப்ரோ. வேறு மீட்டர் தான் ப்ரோ சேஞ்ச் பண்ணணும்னு சொல்கிறாங்க. இது சர்வீஸ் பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்க ப்ரோ. வேறு மீட்டர் பிரைஸ் கேட்டால் 12,000 கிட்ட வரும்னு சொல்கிறாங்க ப்ரோ. எனக்கு எப்படியாச்சும் ரெடி பண்ணி கொடுங்க ப்ரோ. எனக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தேனியிலேருந்து கொரியர் வச்சிருந்தாரு. இந்த மீட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு இருந்த மீட்டர் நம்ம பிளாக் கலரில் வேறு லெவலில் ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலுமே சரி நம்மளுக்கு கொரியர் போட்டு விட்டீங்கன்னா நம்ம ஒர்க்கை நீட் அண்ட் க்ளீனாக முடிச்சு கொடுத்துடலாம். இந்த மாதிரி டியூக்கு மட்டும் இல்லை நம்ம எல்லா வண்டிக்கும் மீட்டர் சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு இந்த மாதிரி மீட்டர் சர்வீஸ் பண்ணால் ஸ்க்ரீனில் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். டியூக் வச்சிருக்கோங்க ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.